Hi friends, welcome to Boys Party 2016. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? இடியாப்பம் எப்படி குக் பண்ணது? ரெடிமேட் இடியாப்பம் வாங்கிட்டு வந்தோம்ல, அது எப்படி இருக்குது, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எப்போதும் இடியாப்பம் செய்வோம்ல, அந்த ஸ்ட்ரீம்லையே வச்சு வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு அதை எப்படி இருக்குன்னு குக் பண்ணி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆனால் வேக வச்சோன்னா 1 மினிட்லேயே நல்லா சாஃப்டாக வெந்துட்டு. Only 1 minute. ஒன்லி 1 மினிட்ல நல்லா சாஃப்டாக வெந்துட்டு. 1 minute 60 seconds. இப்போ வேக வச்சுட்டு அம்மா தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் அம்மா மூடி வைத்து மூடி வச்சுட்டு நல்லா வெந்தோன்னே சாப்பிடணும். நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு 5 days கொடுத்துருக்காங்க. 5 days. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சிடணும். குக் பண்ணுறதுக்கு ஒரு 3 hours முன்னாடி எடுத்து வெளியில் வைக்கணும். வெளியில் வச்சோன்னா தனித்தனியாக பிரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்ட்ரீம் பண்ணணும். ரெடி டு குக். Please subscribe to our channel and share, like and for more. Thank you for watching. We will see you in the next video.